ஏஐயால் ஃபேஸை ரெகாக்னைஸ் பண்ண முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆக்சுவலி எஸ். 2005 அப்போது கேம்பிரிட்ஜ் ஸ்டடி யூனிவர்சிட்டி பண்ண ஒரு ரிசர்ச்சில் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சிலரோட ஃபோட்டோஸை பீக்கு காமிச்சு ட்ரைன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்ப அந்த ஃபோட்டோஸை காட்டினப்போ 80% ஆஃப் பீப்புள்ஸ் வந்துட்டு கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, பீ கீப்பர்ஸ் கூட வந்துட்டு இதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற அளவுக்கு காமா மற்ற ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட வந்துட்டு பிசி இருக்கிறது இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுமாமா. ஸோ அடுத்த வாட்டி ஒரு தேனீக்குட்டை பார்த்து அடிக்கிறப்போ இது 1க்கு 2 வாட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு தெரியும், நானி படம் கூட ரிப்பீட் ஆக வாய்ப்புண்டு.